பட்ஜெட்ல ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஸ்பீக்கர் தேடிட்டு இருக்கீங்கன்னா இதுதான் செப்ரானிக்ஸோட செப் சவுண்ட் பீஸ்ட் 110 போர்ட்டபிள் ப்ளூடூத் ஸ்பீக்கர். நீங்க இன்டோர்லயோ ஒரு அவுட்டோர்ல ட்ரிப் போறப்ப கூட இதோட சவுண்ட் அலற விட்டுரும். ஜஸ்ட் பாக்ஸ்ல இருந்து ஸ்பீக்கர் எடுத்து ஆன் பண்ணா ரெடி டு யூஸ். ப்ளூடூத் 5.4 ஆக்ஸ், யூஎஸ்பி, மைக்ரோ எஸ்டி, எஃப்எம்னு எல்லா கனெக்டிவிட்டி ஆப்ஷன்ஸ்க்கும் சப்போர்ட் இருக்கு. ஜஸ்ட் மொபைல்ல ப்ளூடூத் ஆன் பண்ணி கனெக்ட் பண்ணா பாட்டு கேட்க ஆரம்பிச்சிடலாம். இதோட சவுண்ட் குவாலிட்டி பத்தி சொல்லணும்னா உள்ள இருக்கிற 14 வாட் ஸ்பீக்கர் இன்டோர் அண்ட் அவுட்டோர் ரெண்டுலயுமே செம லவுட் அண்ட் பேசியா இருக்கு. அப்படியே ஸ்பீக்கரோட டிசைன் அண்ட் பில்ட் குவாலிட்டி பத்தி பார்த்தோம்னா ஃப்ரண்ட்ல ஸ்பீக்கர், அதை சுத்தி RGB லைட்டிங் வித் 6 டிஃபரெண்ட் மோட்ஸோட இந்த மோட்ஸ் அண்ட் மீடியா பிளேபேக் அண்ட் வால்யூம் கண்ட்ரோல் பண்ண பட்டன் ஸ்டாப்லயும் அண்ட் டைப் சி சார்ஜிங் அண்ட் அதர் கனெக்டிவிட்டி ஆப்ஷன்ஸ் எல்லாம் பேக்லயும் கொடுத்திருக்காங்க. அப்படியே வெளியே போறப்ப கேரி பண்ணி எடுத்துட்டு போக ஒரு ஹேண்டிலும் அண்ட் அதே மொபைல் ஹோல்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை விடலாம் ஃபன் பார்ட் கூட வர இந்த வாய்ஸ் சேஞ்சிங் வயர்லெஸ் மைக் தான். ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து பேச, பாட, ஈவன் 5 விதமா வாய்ஸ் சேஞ்ச் பண்ணி ஃபன் பண்ணவும் செமையா இருக்கும். 6 ஹவர்ஸ் வர பேட்டரி பேக்கப் வர இந்த ஸ்பீக்கரை சார்ஜ் பண்ண ஒரு டைப் சி கேபிளும் அண்ட் ஒரு ஆக்ஸ் கேபிளும் பாக்ஸ்லயே வருது. மொத்தத்துல ஒரு பவர்ஃபுல்லான ஸ்பீக்கர் இன்டோர், அவுட்டோர், ஈவன் பார்ட்டி அப்போ கூட வேணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த செப்ரானிக்ஸோட செப் சவுண்ட் பீஸ்ட் 110 ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். ப்ராடக்ட்டோட லிங்க் உங்களுக்கு இங்க ஸ்கிரீன்ல வரும். ஆர் சேனல்ல கீழே கொடுத்திருக்கேன், அங்க இருந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.